ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம் சூரியனை சுற்றி வரும் 9வது கிரகம் வாங்க பார்க்கலாம். நாம் இதுவரை 9வது கிரகம் என்றாலே அது புளூட்டோ தான் சொல்வோம். ஆனால் 2006 இன்டர்நேஷனல் அஸ்ட்ரானமிக்கல் யூனியன் படி புளூட்டோ ஒரு கிராஃப் பிளானட்டாக அறிவிக்கப்பட்டது. ஆனா இப்போ 9வது கிரகம் ஒன்று சுற்றி வருகிறது. அதை ஆதாரத்துடன் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கிரகம் நம் யுரேனஸ் மற்றும் நெப்டியூன் போல் அளவில் இருக்கும் கிரகம். இந்த கிரகம் நம் சூரியனிலிருந்து 400 AU தொலைவில் சுற்றி வரலாம் என்றும் இது நம் பூமியை விட 10 மடங்கு நிறை அதிகம் என்று சொல்றாங்க. அது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, ஜனவரி 2015 கால்டெக் வானியலாளர்கள் கான்ஸ்டன்டின் பேட்டிங் மற்றும் மைக் ப்ரௌன் என்பவர் ஒரு கிரகம் நம் சூரிய குடும்பத்தில் இருந்து தொலைதூரத்தில் நம் சூரியனை நீள்வட்டமாக சுற்றி வருவதாகவும் அது மற்ற சிறு கோள்களையும் சில டிராஃப்ட் பிளானட்டையும் அதன் ஃபோர்ஸ் மூலியமாக ஒதுக்கி தள்ளி வச்சிருக்கு. ஏன்னா ஒரு கிரகமாக இருந்தா அதன் சுற்றுப்பாதையில் இருக்கும் மற்ற ஆப்ஜெக்டை கிளியர் பண்ணணும். அப்படி கிளியர் பண்ணாதான் அது கிரகம் சொல்லுவாங்க. இல்லனா ஒரு குள்ள கிரகம், அதாவது டிராஃப்ட் பிளானட் என்று சொல்லுவாங்க. இந்த பிளானட் எக்ஸ் கிரகம் நம் சூரியனை முழுமையாக ஒரு முறை சுற்றி முடிக்க சுமார்